எண்ணம் புதிது மகிழ்ச்சிக்கு ஏது வயது. எண்ணம் புதிது மகிழ்ச்சிக்கு ஏது வயது. சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் சண்டையிட்டு நாள் கணக்கில் பிரிஞ்சிருந்தோம். இன்றைக்கி நினச்சி பார்த்தா கூட சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. உன்னை சரியாக நான் புரிஞ்சுக்கல. வேலை நெருக்கடி என்றோ கடமை என்றோ கடிவாளம் கட்டிய குதிரையாய் இருந்திருக்கிறேன். ஆனபோதும் உன் வருத்தத்தை ஒருபோதும் என்னிடம் நீ காட்டியதில்லை. எங்கேயோ பிறந்து வளர்ந்து அனைவரையும் பிரிந்து என்னை வந்து சேர்ந்த நீ என்கிட்ட இதுவரை உனக்கான கோபத்தை காட்டிக்கிட்டதோ உனக்கான உணர்வுகளை வெளிப்படுத்திக்கிட்டதோ இல்லை. வெளியில் உள்ள கோபத்தை உன்னிடம் கொட்டி தீர்ப்பேன், பொறுத்து போவேன். சிறு சிறு விஷயத்தை எல்லாம் குற்றம் குறை என்று கருந்தேலை கொட்டி திட்டி தீர்த்துப்பேன். உங்ககிட்ட சகிச்சுப்பேன். உனக்கான ஆசைபாசங்களை நான் கேட்டறியவில்லை. 4 சுவர் அடுப்பாங்கரை என்று ஆக்கி போடுவதை தவிர்த்து உனக்கான உலகம் என்று யோசித்து பார்த்தது கூட இல்லை. நீ வேலைக்கு சென்று வருகிறேன் என்ற என்னை உன்னிடம் காட்டிப்பேன். நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்ற ஒரு அசட்டு இதை உங்ககிட்ட நான் காட்டிப்பேன். ஆனால் நாளெல்லாம் பொழுதெல்லாம் ஓய்வின்றி நீ செய்யும் வீட்டு வேலையை ஒரு பொருட்டாக நான் அதை எப்படி யோசிக்க மறந்தேன்னு எனக்கு தெரியல. அழுத்து அசந்து அசதி என்று ஒரு நாள் பொழுது நீ படுத்து நான் பார்த்ததில்லை. உன்னை எப்படி யோசிக்காமல் போனேன்? என்ன ஆன போதும் எப்படியடி என் மீது இத்தனை பாசம் உனக்கு? உன்னை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம், உனக்கானதை கேட்டிருந்துருக்கலாம். காலம் கடந்து யோசிச்சு என்ன செய்ய? ஓடி ஓய்ந்து போய் உட்காரும் போது தான் எல்லாம் மண்டையில் ஊறுது. நோய்வாய்ப்பட்டு நான் கிடக்க சுமையாக என்னை நினைக்காது இமையாக என்னை கவனித்து நீ பார்க்க என்ன செய்தேன் உனக்கு நான் என்று என் உள் மனசு கூசி உசுறு வலிக்குதடி. என் உள் மனசு கூசி உசுறு வலிக்குதடி. வணக்கம். லெனின்.